ஒரு ட்ரேடபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பை ஆர் செல் பண்ணும்போது MIS அண்ட் CNC அப்படின்னு 2 ஆப்ஷன் காட்டும். அதை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. MIS அப்படின்னா மார்ஜின் இன்ட்ராடே ஸ்கொயர் ஆஃப். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாக்கை ஒரு குறிப்பிட்ட மார்ஜின் மட்டும் கொடுத்து இன்ட்ராடேல மட்டும் நீங்க பை ஆர் செல் வந்து பண்ணிக்க முடியும். MIS ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்க ட்ரேட் பண்றீங்க அப்படின்னா நீங்க பை பண்ண இல்ல செல் பண்ண ஸ்டாக்கை அன்னைக்கு ட்ரேடிங் டேக்குள்ளேயே நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கணும். இல்லனா புரோக்கர் அந்த ட்ரேட் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து ஃபைனும் போடுவாங்க. CNC அப்படின்னா கேஷ் அண்ட் கேரி. நேம்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஸ்டாக்கை வந்து நீங்க அதோட ஃபுல் காஸ்ட் கொடுத்து தான் உங்களால பை பண்ண முடியும். நீங்க பை பண்ணி நீங்க லைஃப் டைம் வந்து அந்த ஸ்டாக் வந்து நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் லிமிட்டே கிடையாது. நீங்க எப்போ நினைக்கிறீங்களோ அப்ப அந்த ஸ்டாக் வந்து வித்துக்கலாம். இதுதான் மேஜர் டிஃபரண்ட் MIS அண்ட் CNC க்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் சம்பந்தமான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.